Hi guys, welcome to all. In this session, we are going to see about planets in solar system. So, solar system la irukakodiya கோள்களை பற்றி பார்க்க போறோம். So, first thing is Mercury. The Mercury is the closest rocky planet to the sun. So, சூரியனுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு கோள் தான் இந்த Mercury, புதன். Okay, it is a very hot during the daytime and very cold at night time. So, இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த புதன் அப்படின்றது பகல் நேரங்களில் மிகவும் வெப்பமாகவும் இரவு நேரங்களில் மிகவும் குளிர்ந்தும் காணப்படும். Okay, it is very hot during the daytime and it is very cold at night time. So don't forget it. The planets are most important topic. So listen, the Mercury is a closest rocky planet to the sun. So அதாவது சூரியனுக்கு நெருங்கி இருக்கக்கூடிய ஒரு பாறைக்கோள் சரியா? So it is hot at daytime and it is very cold at night time. So next thing is the Mercury is so finite and small that it can be seen better within a telescope than with the naked eye. Clear? அதாவது இந்த புதன் அப்படின்றது மிகவும் மங்களா இருக்கும், கிளாரிட்டி இருக்காது பார்க்கறதுக்கு. அதே போல ரொம்ப சின்னதா தெரியும். அதனால நம்மளால என்ன பண்ண முடியாது, வெறும் கண்ணால பார்க்க முடியாது. அதாவது பார்க்கறது கிளியரா இருக்காது. ஸோ தொலைநோக்கால நீங்க, அதாவது தொலைநோக்கி டெலஸ்கோப்பால நீங்க பார்க்கும்போது அதை ரொம்ப தெளிவா பார்க்கலாம். ஸோ அதுதான் இந்த பாயிண்ட். Mercury is so finite, small. ஓகே, ஸோ அதாவது கிளார் அடிக்கும் அண்ட் சின்னதா இருக்கு, ஸ்மால். தட் இட் கேன் பி சீன் பெட்டர் வித் இன் டெலஸ்கோப். ஓகே, டெலஸ்கோப்ல பார்க்கும்போது எனக்கு பெட்டரா தெரியும் தென் வித் தி நாக்ட் ஐ, அதாவது வெறும் கண்ணால் பார்க்கறது. அதை விட இந்த டெலஸ்கோப்ல பார்க்கும்போது எனக்கு பெட்டரா இருக்கும். ஓகே, ஸோ மெர்க்குரியை பத்திய மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் இதுதான். ஸோ அடுத்த விஷயம் நம்ம பார்க்க போறது வீனஸ். ஸோ இந்த வீனஸ் அப்படின்னா, ஓகே, it is a special planet almost the size of earth. okay, so இந்த வெள்ளி அப்படின்றது கிட்டத்தட்ட பூமியோட அளவை ஒத்து இருக்கும். similarly பூமியை அளவை ஒத்த கோள் அப்படின்னா இந்த வெள்ளி தான். நம்மளோட சூரிய மண்டலத்துல காணப்படக்கூடிய கோள்கள்லயே ரொம்ப வெப்பமான கோள் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த வெள்ளி தான். நிலவுக்கு அடுத்தபடியா வானத்துல பிரகாசமா தெரியக்கூடிய வான்பொருள் எது அப்படின்னு ஒரு கேள்வி வந்தாலும் அதற்கான விடை வெள்ளி தான். ஓகே, சோ பாயிண்ட் மறக்க கூடாதுமா. நிலவுக்கு அடுத்தபடியா வானத்துல பிரகாசமா இருக்கக்கூடியது வெள்ளி. அதே போல சூரியனும் இந்த வெள்ளியும் ஈக்குவல் சைஸா இருக்கும். மற்ற கோள்களை போல இந்த வெள்ளி இல்லாம எதிர் திசையில சொல்லணும். இந்த வெள்ளி என்ன திசையில் சொல்லணும், எல்லாம் ஒரு டைரக்ஷன்ல போறானா இவன் ஒரு டைரக்ஷன்ல போவான். சூரியன் இது, அதாவது இந்த கோள் வந்து எதிர் திசையில சுத்துறனால இங்க எப்படி இருக்கும், அந்த வெள்ளியில நீங்க இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி தோன்றும் பாருங்க. சூரியன் மேற்குல தோன்றி கிழக்குல மறைகிற மாதிரி இருக்கும். இப்ப நம்ம பூமியில இருக்கும்போது எப்படி தோணுது, கிழக்கில் தோன்றி மேற்கில் மறைவது போல் இருக்கா? ஆனா அங்க அப்படியே ஆப்போசிட்டா தெரியும். ஸோ இந்த வெள்ளிய நம்மளோட வெறும் கண்ணால், நாக்கட் ஹையால ரொம்ப எளிதில் பார்க்க முடியும். கிளியர்? நிலவுக்கு அடுத்தபடியான பிரகாசமான கோள் அப்படின்னா இந்த வெள்ளி தான். கிளியர்? ஸோ நெக்ஸ்ட் திங்க், இன் இங்கிலீஷ் வீனஸ் இஸ் a special planet almost the size of earth. பூமியை போன்றது. ஓகே, it is the hottest planet in our solar system. என்னுடைய சூரிய குடும்பத்துல ரொம்ப வெப்பமானது இதுதான். After the moon, அதாவது நிலவிற்கு பிறகு, the brightness object in the sky. The brightest object in the sky. The Venus is the brightest object in the sky. Unlike the other planets, it rotates in the opposite direction. That's why it felt sun rises in the west and sets in the east. And we can easily see the Venus, not a silver, Venus with a naked eye. Clear?
நெக்ஸ்ட் திங், நாம வாழக்கூடிய பூமி. இந்த பூமி அப்படின்றது சூரிய மண்டலத்தில் இருக்கக்கூடிய கோள்களிலேயே வாழக்கூடிய அத்தனை தகுதிகளும் பெற்றது. ஸோ அதனால தான் இதை உயிர் வாழ தகுதியான கோள் சூழல் அப்படின்னு சொல்லுவோம். உயிர் வாழ தகுதியான சூழல்கள் இந்த இடத்துல இருக்கு. அதே போல சூரியன்ல இருந்து சராசரியான தொலைவில் இந்த பூமி அமைஞ்சிருக்கு. அதனால இங்க என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சராசரியான வெப்பநிலை இருக்கும், நீர் ஆதாரம் இருக்கும், சரியான வளிமண்டலம் இருக்கும், ஓசோன் படலம், இது எல்லாமே பூமி தன்னகத்தை கொண்டிருக்கு. ஓகே, அதன் காரணமாக தான் மனித உயிர்கள் இங்க வாழ முடியுது. நாட் ஒன்லி ஃபார் ஹியூமன் பீங்ஸ், உயிரினங்கள் வாழ்றதுக்கு ஏற்றதா இருக்கிறதா இந்த பூமி. ஸோ இது எல்லாமே இருக்கனால தான் பூமியில உயிர்கள் இன்னமும் வாழ்ந்துட்டு இருக்கிறது சாத்தியமாகுது. பூமியை பொறுத்த வரைக்கும் மீது இருக்கக்கூடிய பூமியின் மீது இருக்கக்கூடிய நீர் அப்படின்றது மற்றும் அதாவது நீர் அப்படிங்கிறது தான் அதிகபட்சமா இருக்கு. ஸோ நிலப்பகுதி எல்லாமே நீரால் சூழப்பட்டிருக்கு. ஸோ இந்த நிலப்பகுதியின் மீது ஒளி எதிரொலிக்கிறதுனால தான் வானத்துல இருந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா பூமி நீல நிறத்திலையும் நீல நிறத்தோடு கலந்த பச்சை நிறத்திலும் காணப்படும். ஓகே, ஸோ இது ரொம்ப முக்கியம். அடுத்ததாக கவனிங்க. இன் இங்கிலீஷ், Earth is a only planet in the solar system that is suitable for survival, அதாவது வாழ்வதற்கான ஒரு கோள். Hence it has a right distance from the sun. The earth is located the right distance from the sun. That's why it has a correct temperature and it has a water source and it have a perfect atmosphere and it have a ozone layer. That's why the species are living here. That's why it is a suitable place for survival. Okay, it is because all of these that life on earth is possible. அதாவது வாழ்வது அப்படின்றது இங்க சாத்தியமான ஒன்றா இருக்கு. As the light reflects of the water, தண்ணீரோட ரிஃப்ளெக்ஷன், தண்ணீர்ல ஒளிப்படும் போது ஏற்படக்கூடிய ரிஃப்ளெக்ஷன், the land areas on earth, இங்க வந்து நிலப்பகுதியை சுத்தி தான் நீர்ப்பகுதி இருக்கு. ஸோ அதனால சொல்றாங்க இந்த ஏரியாவை, ஓகே, ஸோ இந்த ஏரியாவை சுற்றி நீர் இருக்கனால நான் மேலே வானத்துல இருந்து பார்க்குறேன் அப்படின்னா, மேலேருந்து பார்க்கும்போது எனக்கு blushy green from the sky, நான் வானத்துலேருந்து பார்க்கும்போது ஒரு blushy greenஆ எனக்கு என்னோட புவி தோற்றம் அளிக்கிறது. கிளியர்? ஸோ ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, நெக்ஸ்ட் வி மூவ் ஆன். நெக்ஸ்ட் பிளானட், தட் இஸ் செவ்வாய். ஓகே, இந்த செவ்வாய் பொறுத்த வரைக்கும் புவியோட சுற்றுவட்ட பாதைக்கு வெளியில் அமைஞ்சிருக்கக்கூடிய முதல் கோள். புவியோட சுற்றுவட்ட பாதைக்கு வெளியே அமைஞ்சிருக்கக்கூடிய முதல் கோள். இது சிவப்பு நிறத்தில் காணப்படுது. அதனால என்ன சொல்றோம், சிவப்பு கோள் அப்படின்னு சொல்லுவோம். இங்க டீமோஸ் மற்றும் போபோஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு இயற்கையான துணைக்கோள்கள் இருக்கு. நம்ம செவ்வாயை பத்தி சில முக்கியமான பாயிண்ட் பார்த்துட்டு இருக்கோம். இந்த செவ்வாய் அப்படின்றது பூமியோட சுற்றுவட்ட பாதைக்கு வெளியே அமைஞ்சிருக்கக்கூடிய முதல் கோள். இந்த கோள் சிவப்பு நிறத்துல காணப்படுது, அதனால இது சிவப்பு கோள் அப்படின்னு சொல்றோம். இங்க டீமோஸ் மற்றும் போபோஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு இயற்கை துணைக்கோள்கள் இருக்கு. சரியா? சோ அடுத்தபடியா பாருங்க வியாழன். இந்த வியாழன் அப்படின்னு எடுத்தீங்கன்னா இந்த கோளை நம்ம பெருங்கோள் அப்படின்னு சொல்லுவோம். கோள்களிலேயே மிக பெருசு எது அப்படின்னா வியாழன் தான். கோள்களில் மிகப்பெரியது எது? வியாழன். இது பூமியை விட 11 மடங்கு பெரியதுப்பா. பூமியை விட எவ்வளவு மடங்கு பெருசு? நல்லா கவனிங்க. செவ்வாய்னா என்ன பார்த்தோம்? 3 பாயிண்ட். சுற்றுவட்ட பாதைக்கு வெளியே அமைஞ்சிருக்கு செவ்வாய், அமைஞ்சிருக்கக்கூடிய முதல் கோள். இது சிவப்பு நிறத்தில் காணப்படுது, அதனால சிவப்பு கோள் அப்படின்னு சொல்றோம். இங்க டீமோஸ் அண்ட் போபோஸ் சொல்லக்கூடிய ரெண்டு இயற்கை துணைக்கோள்கள் இருக்கு. சரியா? இது எதுவுமே மறக்க கூடாது. ஸோ அடுத்ததாக கவனிங்க வியாழன். இந்த வியாழன் கோள் அப்படிங்கிறது பெருங்கோள் அப்படின்னு சொல்றோம். கோள்கள்லயே இந்த 8 கோள்கள்ல பெருசு எது அப்படின்னு பாத்தீங்கன்னா வியாழன் தான். பூமியை விட 11 மடங்கு பெருசு.
எவ்வளவு எடை கொண்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 318 மடங்கு எடையை கொண்டது. ஸோ இங்கேதான் இந்த வியாழனை பொறுத்த வரைக்கும் 3 வளையங்கள் இருக்கு. வியாழன்ல 65 நிலவுகள் இருக்குப்பா. வியாழன்ல எத்தனை நிலவுகள் இருக்கு? 65 நிலவுகள் இருக்கு. சரியா? இந்த நிலவு டாபிக் ரொம்ப முக்கியம். எத்தனை நிலவுகள் இருக்கு வியாழனை பொறுத்த வரைக்கும்? 65 இருக்கு. பூமியில ஒரே ஒரு நிலவு தான் இருக்கு. ஸோ அந்த நிலவு அப்படிங்கிறது அங்க இருக்கக்கூடிய 65 நிலவுகள்ல காணியீடு என்ற நிலவு தான் சூரிய மண்டலத்திலேயே ரொம்ப பெருசா. சூரிய மண்டலத்துல பெரிய கோள் வியாழன். அதுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய நிலவு எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த காணியீடு அப்படின்னு சொல்றது. கிளியர்? So listen guys, next thing in English, Mars. The Mars is the first planet outside the Earth. Okay, புவிக்கு வெளியே இருக்கக்கூடிய முதல் கோள். சரியா? So it known as a red planet, அதாவது செவ்வாய். The red planet, why it is called as, why the Mars is called as red planet? Because it appears lightly the red in color. Okay, because it is in red colored, that is why it's called as red planet. Clear? The Mars has 2 natural satellites. One is Deimos, another one is Phobos. Clear? Mars is the first planet of the outside of the Earth orbit. The Mars is known as a red planet. Why it is called as red planet means it is in red color. That is why it's called as red planet. And it has 2 natural satellites. The Mars has 2 natural satellites. One is Deimos and another one is Phobos. Okay. So next planet is Jupiter. The planet Jupiter is called a giant planet. It is the biggest planet. Okay. In our solar system. Jupiter is a bigger planet in our solar system. It is the largest of the planets. Okay. How it is largest? The example is 11 times longer than the Earth. Okay. So next thing is it has 3 rings. Jupiter has 3 rings and it has 65 moons. 3 rings and 65 moons. It is a moon Ganymedes. Ganymedes is the largest moon in our solar system. Largest planet in our solar system means the Jupiter is answer. And the question is the largest moon in our solar system. Which one is the largest moon in our solar system? Ganymedes, the largest moon in our solar system. Don't forget it. It is most important. So அடுத்ததா பார்க்கக்கூடிய கோள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கோள். இந்த சனிக்கோள் அப்படின்றது வளையங்களுக்கு பெயர் போனது. ஆல்ரெடி வியாழன்ல 3 வளையங்கள் இருக்குன்னு பார்த்தோம். இந்த சனிக்கோளும் நிறைய வளையங்களை கொண்டிருக்கு. இது மஞ்சள் நிறத்தில் காணப்படுகிறது. செவ்வாய்க்கோள் சிகப்பு நிறத்தில் காணப்படுகின்றது. சனிக்கோள் மஞ்சள் நிறத்தில் காணப்படுகிறது. ஸோ வெளிப்புற சூரிய மண்டலத்துல காணப்படக்கூடிய இந்த கோள் வியாழனுக்கு அடுத்தபடியாக 2வது பெரிய வாயுக்கோள். ஸோ ஃபர்ஸ்ட் பெரிய வாயுக்கோள்னா வியாழன், 2வது பெருசு அப்படின்னா சனி. ஸோ குறைந்தபட்சம் இந்த சனியில மட்டும் 60 நிலவு இருக்கு. வியாழன்ல எத்தனை நிலவு பாருக்கு? How many moons in Jupiter? ஓகே. ஸோ டைட்டன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலவு தான் இங்க இருக்கக்கூடிய நிலவுல ரொம்ப பெருசு. அங்க என்ன பார்த்தோம்? வியாழன்ல கைனகாய்டு பார்த்தோமா? ஓகே, கவனிங்க. ஸோ நம்முடைய சூரிய மண்டலத்துல மேகங்களுடன் இருக்கக்கூடிய ஒரே ஒரு நிலவு எது அப்படின்னு பார்த்தா இந்த டைட்டன் தான். சூரிய குடும்பத்திலேயே மேகத்தோடு இருக்கக்கூடிய ஒரே ஒரு நிலவு எது அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த டைட்டன். சரியா? ஸோ அடுத்தபடியாக பார்க்கக்கூடிய கோள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யுரேனஸ்.
இந்த யுரேனஸ் அப்படின்றது ஒரு குளிர் மிகுந்த வாயு பெருங்கோள், ரொம்ப கோல்டா இருக்கக்கூடிய ஒரு பெருங்கோள். சரியா? இத ஒரு பெரிய தொலைநோக்கியின் மூலம் பார்த்தா மட்டும்தான் இந்த யுரேனஸை நம்மளால பார்க்க முடியும், இல்லைன்னா யுரேனஸை பார்க்க முடியாது. இது மிகவும் சாய்ந்து சுழலட்சியை கொண்டிருக்கு, அதாவது ரொம்ப கிராஸா சாய்ந்து தான் சுழலும். இதனால இது என்ன சொல்றோம், இதை பார்க்கறதுக்கே இது உருண்டு ஓடுற மாதிரி தான் இருக்கும் நமக்கு. ஏன் அப்படின்னா சற்று சாய்ந்து இருக்கிறது. ஸோ இதோட அசாதாரண சாய்வு, இந்த சாய்வின் காரணமாக தான் இங்க கோடை காலமும் குளிர்காலமும் ரொம்ப டைம் பீரியட் எடுத்து நீண்டு இருக்கு, அதாவது மிக நீண்ட காலம் இருக்கு. ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா 42 ஆண்டுகள் இருக்கும். கோடை காலமா இருந்தாலும் 42 ஆண்டுகள் இருக்கும், குளிர்காலமா இருந்தாலும் 42 ஆண்டுகள் தான் இருக்கும். சரியா? ஸோ அடுத்ததாக பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெப்டியூன். இந்த நெப்டியூன் கோள் அப்படிங்கிறது பச்சை நிறத்துல விண்மீன்கள் போன்று காட்சி அளிக்கும். நெப்டியூன் எதை போல இருக்கும், விண்மீன் மாதிரி இருப்பான். என்ன கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை நிறம். சூரியன்ல இருந்து 8வதா இருக்கக்கூடிய இந்த கோள் காற்று வீசக்கூடிய கோள் அப்படின்னு சொல்றோம். என்ன கோள்? காற்று வீசக்கூடிய கோள் அப்படின்னு சொல்றோம். ஸோ 248 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ப்ளூட்டோ இதன் சுற்றுப்பாதையை கடக்கும். 248 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ப்ளூட்டோ இந்த நெப்டியூனோட சுற்றுவட்ட பாதையை கடந்துட்டு இருந்தது. ஏன்னா இப்ப நம்ம இது லிஸ்ட்லயே இல்ல. பொறுத்த வரைக்கும் 13 நிலவுகள் இருக்கு. அதுல ட்ரைட்டான் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலவு தான் பெருசு. நெப்டியூன்ல காணப்படக்கூடிய நிலவுகளில் பெரியது ட்ரைட்டான். சரியா? சனிக்கோள்ல இருக்கக்கூடிய நிலவு அதுதான் சோலார் சிஸ்டம்ல பெருசு, அதான் டைட்டான் அப்படின்னு சொல்லி படிச்சோம். ஓகேவா? ஸோ அது போக நெப்டியூன் அப்படின்னு எடுத்தீங்கன்னா அது என்னன்னு சொல்றோம், நம்ம 13 நிலவுகள் இருக்கு. அதுல இந்த ட்ரைட்டான் அப்படிங்கறதா ரொம்ப பெருசு. சரியா? ஸோ எந்தெந்த இதுல எவ்வளவு நிலவுகள் இருக்கு அப்படின்றது ரொம்ப முக்கியம். கைஸ், இது வரைக்கும் கோள்கள் அப்படின்றது நம்ம பார்த்து முடிச்சாச்சு. ஸோ இதோட கண்டினியூட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய இதை பத்தி பார்ப்போம்.